to Daddyson kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது என்னென்னா சென்னையோட ஒரு ஸ்பெஷல் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா வடகரி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வடகரி பார்த்திங்கன்னா சென்னையில் ரொம்ப ஃபேமஸுங்க. மார்னிங் டிஃபன் சாப்பிடும்போது இந்த வடகரி இல்லாமல் சாப்பிடவே யாரும் மாட்டாங்க. ஸோ இந்த வடகரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு சைடிஷ்ங்க இது. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வடகரிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் கடலைப்பருப்பை ஒரு 1 hour நான் வாஷ் பண்ணிவிட்டு நான் ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். அது இந்த ஒரு டம்ளரில் எடுத்திருக்கேன். நான் இப்போ செய்கிறது ஒரு 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் நான் 1 டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் பார்த்திங்கன்னா 2 பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், 1 ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணிலாம் வடிச்சிட்டு நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை வேக வைக்கணும். அரைச்ச கடலைப்பருப்பை இந்த மாதிரி இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வச்சு இதை வேக வச்சுக்கணும். இப்போ ஏற்கனவே நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நான் சூடு பண்ணியிருக்கேன். நான் இப்போது எடுத்து வச்ச கடலைப்பருப்பை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு 10 minutes ஆச்சு. இப்போ இது வெந்திருக்கும். ஓகே, இது இப்போ வெந்துருச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா உதுத்துடணும். இது கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆறினோன்னு நம்ம இது எல்லாத்தையும் அப்படியே உதுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. நான் அந்த மாதிரி அப்படியே உதுத்து விட்டுட்டேன். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி செய்வாங்க. ஸோ பட் நான் ஆயில் ரொம்ப யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அதில். அதனால் நான் இந்த மாதிரி வேக வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உதுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வடகரி செய்வேன். இப்போது அடுப்பு பற்ற வச்சு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் அப்புறம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள். இதை நல்லா வதக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். லைட்டாக கொதி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது வேக வச்ச கடலைப்பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சுன்னா நம்மளோட வடைக்கறி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, நம்மளோட சென்னையோட ஸ்பெஷல் ரெசிபி வடைக்கறி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் ஃபங்க்ஷனுக்கோ ஹோட்டலுக்கோ போய் தான் வடைக்கறி சாப்பிட்ணுன்னு இல்லைங்க, நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்கள் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.